குட் மார்னிங். ஏந்திருங்க, ரெண்டு பேரும் டைம் ஆகுது. ஏன் வேணா ஏந்திருங்க, ஏந்திருமா ஏந்திருமா, ஏன் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இட்லி கொண்டக்கடலை குழம்பு தாங்க செய்ய போகிறேன். கொண்டக்கடலையும் நைட்டே இதை ஊற வச்சுக்கிட்டேன். அதை குக்கரில் போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒரு 4 விசில் விட்டுக்கிட்டேன். இப்போ கடாய் வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரே ஒரு பட்டை, 2 லவங்கம், 1 ஏலக்காய் போட்டுட்டு கொஞ்சமாக சீரகம், கொஞ்சோண்டு சோம்பு போட்டு வறுத்துக்கோங்க. வதக்கிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து கருவேப்பிலை பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டு வதக்கிக்கலாங்க. வதங்கினதும் இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதை சேர்த்து அதுவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. வதக்கிட்டு கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலாத்தூள் போட்டு வதக்கிட்டு தண்ணி, தேவையான தண்ணி ஊற்றி காயை வேக விடலாங்க. கொஞ்சம் நேரத்தில் வெந்துடும். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாங்க. அதில் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. காய் வேகட்டும். அதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சோண்டு உடச்ச கல்ல, ஒரே ஒரு 1/2 டீஸ்பூன் கசகசா போட்டு நல்லா மெல்ஸாக அரைச்சிக்கலாங்க. இப்போ வேக வச்ச கொண்டக்கடலையை குழம்போடு சேர்த்துடலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கதையும் சேர்த்து ஒரு கொதி விரட்டங்க. ஒரு கொதி வந்ததும் உடச்சக்கல்ல சேர்த்தனா குழம்பு கொஞ்சம் கெட்டி கொடுக்குங்க, அதனால் சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க. கொத்தமல்லி தூவி குழம்பு இறக்கிடலாங்க. குழம்பு ரெடி. இட்லியும் வச்சுட்டாங்க. இட்லியும் ரெடி. இட்லி கொண்டக்கடலை குழம்பு தாங்க காலையில் டிஃபனு. தேங்க்யூ.